ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. மழை வந்து இப்போ தான் சாரெல்லாம் பேஞ்சிட்ருக்காங்க. காற்று பலமாக அடிச்சிட்ருக்கு பாருங்கள். செடிலாம் எப்படி ஆடுதுன்னு. பேஞ்சிட்டே இருக்குங்க. அந்த சைட்லாம் ரொம்ப பலமாக பெய்யுது. இங்கே வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு லைட்டாக. காற்று தான் இப்போ அரை மணி நேரமாக பயங்கரமாக அடிச்சிட்டு இருந்தது. மழை பாருங்கள் இப்போ தான் சாரலாக பெய்யுது. இடி இடிக்குதுங்க நல்லா. இப்போதான் கொஞ்சம் பலமாக ஆரம்பிச்சிருக்கு மழை. நேரம் வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் காற்று தான் சூப்பராக அடிச்சது. இப்போ காற்று லைட்டாக நின்றுச்சுங்க. மழை தான் பெய்யுது. இப்போ தான் நனைய ஆரம்பிச்சிருச்சு மாடிலாம். நல்லா இடி இடிக்குதுங்க. உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். கிரீன் கிளாத் பாருங்க நல்லா பறக்குது. அது வழியா மழை தண்ணியும் பெய்யுதுங்க. மாடி தோட்டம் பார்க்க செம்மையா இருக்கு. இப்போதாங்க கொஞ்சம் பலமாக ஆரம்பிச்சிருக்கு மழை. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்போ ரொம்ப பெய்யுதுங்க. ஓகேங்க, நான் கீழே போகிறேன். மாடியில் ரொம்ப மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. மறந்துடாமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ மழை பெய்யுதுன்னு. பாருங்கள் காற்றும் செம்மையாக அடிக்குது. பாருங்கள் மழை வந்து சூப்பராக பெஞ்சிட்ருக்கு. ஓகேங்க, மறந்துக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.